எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வெஹிக்கிள் பார்க்க போகிறோம்னா டாடா சுமோ கோல்டு 2012 மாடல் இஎக்ஸ் வேரியண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், TN 63, சிவகங்கை ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் பாடி லைன் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஸ்லீக் சில்வர் கலர். ஸோ இது வரைக்கும் டிங்கரிங் பார்க்காத வெஹிக்கிள். ஸோ வெஹிக்கிள் பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இதோட இன்சைட் கேபின் பார்ப்போம். ஸோ டோர் பேட்ச் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ அடிஷ்னல் ஹாட் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அப்போல்ஸ் முதற்கொண்டு ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ளோர் மேட்ச்சு, அடிஷ்னல் கட் மேட்ச்லாம் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா வண்டியில். ஸோ இன்சைட் கேபின் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. இதோட ரியர் சீட் பார்க்கலாம். இதுவும் பின்னாடி உங்களுக்கு 3 to 4 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும் இதில். ஸோ ரஃப் யூஸ்க்கு இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. வண்டி பெரிய ஃபேமிலிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள் இது. ஸோ கோல்டில் இஎக்ஸ் வேரியண்ட்டு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீட்ஸு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பேர் உட்கார முடியும். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க வண்டி இது. ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும், அடிப்படாத வண்டி மெயினாக. ஸோ டயர்ஸும் உங்களுக்கு 4 டயருமே நல்லா இருக்குங்க வண்டியில். ஸோ ஃபுல் பட்டன் இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் பாடியில் பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது மேஜராக. வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 87,000 கிலோமீட்டர்ஸ் ஓடிருக்காங்க. சிங்கிள் ஹேண்ட் வெஹிக்கிள், மேனுவல் ஏசி. ஸோ அது போக கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைனியர் MP3 பிளேயர் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ சீட்டிங் பொசிஷன் பார்ப்போம். ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் சீட், சென்ட்ரு சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 பேர் உட்காரலாம். ஸோ லாஸ்ட் ரோவில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் உட்கார முடியும் தாராளமாகவே. ஸோ இந்த மாதிரி சீட்டில் தான் உங்களுக்கு அதிக பேசஞ்சர்ஸ் நம்ம ஏற்ற முடியும். கடைசி ரோவில் வந்து நம்ம ஃபார்வர்ட் சீட்னால் அதில் 3 பேர் தான் உட்கார முடியும். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேபின் நாய்ஸ் நல்லாயிருக்கு. எதுவும் அன்வான்ட் நாய்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இன்ஜின்லேருந்து. ஸோ இது ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎக்ஸில் வந்து ஏசி பவர் ஸ்டியரிங் மட்டுங்க, பவர் விண்டோஸ் வராது, வைண்டிங்ஸ் தான். ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு MP3 பிளேயர் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ மேனுவலி அட்ஜஸ்டபிள் மிரர்ஸ் தான். வண்டி சுத்தமாக இருக்குங்க. நல்லா ரஃப் யூஸ்க்கு சுமோ இது நல்லாயிருக்கும் கோல்டு. ஸோ அப்போல்ஸு அடிஷ்னல் டிவிலாம் வச்சுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். ஏசி சில்னஸ் வருது இப்போ தான். ஸோ ஆல்ரெடி நம்ம போட்டோ சுமோ எல்லாமே சோல்டு ஆகிடுச்சிங்க. ஸோ ப்ரெசண்ட் இப்போ இந்த வண்டி வந்திருக்கு. இது நம்ம வண்டி நல்லாயிருக்கு. ஏதாவது குறை இருந்ததுன்னா அதுவும் சொல்கிறோம். இது வரைக்கும் எதுவும் இல்லை. ஸோ இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் பாருங்கள், இது ரொம்ப தெளிவாக இருக்குது, அடிப்படாத வண்டிங்க மெயினாக. ஸோ வின் பிளேட்டு, ஸோ ஆயில் கசிவு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, சுத்தமாக இருக்கும் வண்டி. ரஸ்டிங் எதுவுமே கிடையாதுங்க உள்ளே. ஸோ கம்பெனியில் வர அந்த மேட் முதற்கொண்டு எல்லாமே அப்படியே இருக்குது வண்டியில்.
வெஹிக்கிளோட டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2012 இஎக்ஸ் சிங்கிள் ஓனரு, சிவகங்கை ரெஜிஸ்ட்ரேஷன், TN 63. ஸோ ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வெஹிக்கிள் வந்து எந்த ஆக்சிடென்டல் ஹிஸ்ட்ரி இல்லாத வண்டி. ப்ரெசன்ட் லொக்கேஷன் வெஹிக்கிள் வந்து சேலமில் இருக்குது. ஃப்ரீ டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிள். ஸோ வண்டி பிடிச்சிருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் என்ன ஆகுதுன்னு சொல்கிறேன். இதோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். தேங்க்யூ வெரி மச்.